ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா எல்ஜி மைக்ரோவேவ் ஓவனு. இது வந்து கஸ்டமர் கம்ப்ளைண்ட்லேருந்து ஆன் ஆகலன்னு கம்ப்ளைண்ட்டு. போய் சாக்கெட்டில் செக் பண்ணோம், வோல்டேஜ் 240 வந்தது. ஓகே, கரெக்டான வோல்டேஜ். நெக்ஸ்ட்டு ஃபியூஸ் செக் பண்ணோம். இதுக்கு முன்னாடி ஆல்ரெடி யாரோ பார்த்துருக்காங்க போல், அவங்க ஒயர் வச்சு கனெக்ட் பண்ணிடுறாங்க. ஸோ அது மக்கி போய் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நாங்கள் அதே வேல்யூ உள்ள ஃபியூஸ் போட்டு செக் பண்ணி பார்க்குறோம். ஓகே, 6 ஆம்ப்ஸ் எடுக்குது, கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு ஸ்க்ரூலாம் போட்டு டைட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணிட்டோம். இப்போ ஓகே, அவுட்புட் நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க மறக்காமல்.